12th computer science chapter 13 python and csv files so in the lesson la nama paakapora adutha topic in the video la reading csv file into a dictionary so nama initially la vanda in the lesson beginning liye vanda discuss panirundha mari or csv file rendu method la vanda read panalam and write panalam or method appdi nama paakumbodhu reader class use panalam or vanda nama dict reader class use panalam So CSV module ரெண்டுமே இருக்கு reader class and dict reader class நம்ம previous video discuss பண்ணது எல்லாமே previous topics எல்லாமே reader யூஸ் பண்ணி எப்படி ஒரு CSV file வந்து read பண்ணனும் அப்படின்றத நம்ம பாத்தோம் So இதுல வந்து dict reader வந்து நம்ம யூஸ் பண்ண போறோம் So reader க்கும் dict reader க்கும் நம்ம என்ன difference அப்படிን பாக்கும்போது main difference அப்படிን பாக்கும்போது reader ல வந்துட்ட காலத்தோட values வந்து அப்படியே just வந்து read ஆயிட்டு உங்களுக்கு display பண்ணும் बट रीडर मेथड वो कालतर वैल्यू फर्स्ट लाइन कुक फील्ड नेम वो मैप पड़ो अंतमी मैप पड़े अंत फील्ड नेम वो किया वो रोल प्ले पड़ो अंड वैल्यूस वो की वैल्यूव वह एक्सेप्टी उप्ले पड़ो इतना वो डिक रीडर ओके अंड इवे वो राइटर सीएसवी रीडर सीएसवी डॉट राइटर वह डेटा एपड़ी वो रीडा अब नम्बर पातना लिस्टा रीडा इले वो टपल रीडा सो एं मेतड वे रीडा डिक रीडर डिक्शनरी की वह डिक्शनर डेटा टाइप मारे उ रीडा अटाज सो अदान इंट्रडक्शन अब वाटी गो थ्रू पड़ेगा टू रीड सीएसवी फाइल इंटर डिक्शनरी कैन बी डन बाय यूजिंग डिक रीडर क्लास ऑफ सीएसवी मॉड्यूल Which works similar to the reader class. So reader class मारी है उंगल के dict reader class हों CSV module ला रख रहा CSV module यों available ला रख रहा and reader class मारी है वंदे dict reader हों work आगो. But creates an object which maps data to the dictionary. So इधर create आरा object वंदा अंदर data वंदे dictionary आ वंदे तो उंगल के map पनी उंगल को कुड़को. So key and values ना वंदे उंगलोडे datas वंदे map आगो field name वंदे किया वंदे map पनो किया ऐडतको and अद काना values अवंदे अद अंदर over key काना value आवुं वंदे टे उंगल का map आगो the keys are given by the field name as a parameter so field name अब रीन रदन नमत इंद CSV file create पनेर का अंदर first line अवंदे parameter field name अवंदे accept पनीको Dict reader works by reading the first line of CSV and using each comma separated value in this line as a dictionary key. So, on the first line, வந்து உங்களுக்கு அது field name accept பண்ணும். For example, இப்போ இதுதான் வந்து sample ஒரு CSV file-ஆ நாம அஸ்யூம் பண்ணிக்கிறோம். So, இதுல இந்த first line என்ன இருக்கு அப்படி நாம பார்த்தோம்னா item name அப்படினு இருக்கு. So, இந்த item name அப்படின்றது வந்து ஒரு field parameter-ஆ எடுத்துக்கும். And comma இருக்குிறதுனால அடுத்த ஃபீல்ட் பாராமீட்டர் என்னவா எடுத்துக்கும் அப்படி நாம பார்த்தோம்னா காஸ்ட் ரூபீஸ் அப்படின்றது அடுத்த ஃபீல்ட் பாராமீட்டரா எடுத்துக்கும் and then quantity and then profit சோ கமாக்கு அடுத்து அடுத்து இருக்குறது வந்து ஒவ்வொரு ஃபீல்ட் நேமா எடுத்துக்கும் and item name கான ஃபர்ஸ்ட் வேல்யூ அப்படி நாம பாக்கும்போது இந்த கீபோர்ட் அப்படின்றது வந்துட்டு item name கான ஒரு வேல்யூவா வந்துட்டு உங்களுக்கு எடுத்துக்கும் item name அப்படின்றது கீ அந்த கீக்கான வேல்யூ வந்து ஃபர்ஸ்ட் வேல்யூ அப்படி நாம பாக்கும்போது இதுல இருக்க இந்த ஃபர்ஸ்ட் வேல்யூ கீபோர்ட் காஸ்ட் ரூபீஸ் வந்து காஸ்ட் ரூபீ வந்து கீ அண்ட் அதனுடைய வேல்யூ வந்து 480 அதே மாதிரி குவாண்டிட்டி அப்படிங்கிறது கீ 12ன்றது அதனுடைய வேல்யூ प्रॉफिटன்றது கீயா எடுத்துக்கிட்டோம் அப்படினா 1152 அப்படிங்கிறது அதனுடைய வேல்யூவா எடுத்துக்கும் சோ சேம் வே அடுத்த ரோ ஐட்டம் நேம் வந்து ஃபீல்ட் நேம் மானிட்டர் வந்து அதனுடைய வேல்யூ சோ சேம் வே அப்படியே ப்ரோசீட் பண்ணிட்டே வரும் ফুল ஃபைலியும் So, in the method la dhaan data is vandha read aagum. The columns in each subsequent row then behave like a dictionary values and can be accessed with the appropriate key. If the first row of your CSV does not contain your column names, you can pass a field name parameter into dict reader's constructor to assign the dictionary keys manually. So if at all நமக்கு வந்து அந்த first line வந்து எனக்கு field name accept பண்ண வேண்டாம் ஏன்னா நான் field name கொடுக்கல அப்படினும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படினா நம்ம வந்து அந்த field names வந்து dict reader நம்ம எழுத போற அந்த dict reader constructor லயே வந்துட்டு field name வந்து நம்ம include பண்ணலாம் so அது எப்படி பண்ணனும்ன்றதை நான் program ல காமிக்கிறேன் the main difference between csv reader and dict reader is
in simple terms, CSV dot dicreader and sorry, CSV dot reader and CSV dot writer work with list tuple, while CSV dot dicreader and CSV dot dicwriter work with the dictionary. So in the difference, we already discussed panito. CSV dot dicreader and CSV dot dicwriter take additional argument field names that are used as a dictionary keys. So in the மொத்த பேராகிராஃபுக்குமான மெயின் லைன் இது தான். ஜஸ்ட் சிம்பிளாக இது ஞாபகம் வச்சுட்டாலே போதும். டிக் ரீடர் அண்ட் டிக் ரைட்டருக்கு ஒரு அடிஷ்னல் ஆர்குமெண்ட் இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஃபீல்டு நேம்ஸ் இருக்கும். ஸோ ஃபீல்டு நேம் யூஸ் பண்ணி தான் அதனுடைய கீயாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கும். அண்ட் கோலத்தில் இருக்க வேல்யூஸ் எல்லாம் அதுக்கான வேல்யூஸாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கும். ஓகே, ஸோ ஒரு சிம்பிள் ப்ரோக்ராம் ஃபஸ்ட் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம நார்மலாக ரீடர் ஃபைல் ரீடர் எப்படி பண்ணுறோம், அப்போ டிக் ரீடராக அது எப்படி நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்ம ஒரு சிஎஸ்வி ஃபைல் ரீட் பண்ணுறதுக்கு நார்மல் நம்ம ப்ரீவியஸாக பார்த்த மெத்தட் வந்து சிஎஸ்வி டாட் ரீடர் அப்படின்ற ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி பார்த்தோம். ஸோ அந்த மெத்தடில் இந்த இப்படி தான் நம்ம ப்ரோக்ராம் எழுதியிருப்போம், ஞாபகம் இருக்கும். இல்லை ப்ரீவியஸ் வீடியோவும் ரெஃபர் பண்ணுங்கள். இம்போர்ட் சிஎஸ்வி மாடியூல் இம்போர்ட் பண்ணுறோம் அண்ட் ஃபைல் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஓப்பன் மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கேன். எஃப் ஈக்குவல் டு ஓப்பன் அண்ட் ஃபுல் பார்த்தும் நம்ம ஸ்பெசிஃபை பண்ணிவிட்டு அண்ட் ரீட் மோடில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அண்ட் டேட்டா ஈக்குவல் டு சிஎஸ்வி டாட் ரீடர் அண்ட் எஃப் இந்த ஆப்ஜெக்ட் எஃப் ஆப்ஜெக்ட்டு நம்ம இங்கே எஃப்ல இருக்கிறத ரீட் பண்ண அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த சிஎஸ்வி டாட் ரீடர். அண்ட் ஃபார் ரோ இன் டேட்டா, இந்த டேட்டாவில் இருக்கிற ஒவ்வொரு ரோவாக வந்து நம்ம டிஸ்பிளே பண்ண போகிறோம், ப்ரிண்ட் ரோ அப்படின்னு கொடுத்து. ஓகே, ஸோ இது வந்து நார்மலாக நம்ம ஒரு ரீடர் மெத்தட் சிஎஸ்வி டாட் ரீடர் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறது. அதுக்கான அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு வாட்டி ஜஸ்ட் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து உங்களுடைய டேட்டாஸ் வந்து டிஸ்பிளே ஆகும், லிஸ்ட்டாக வந்துட்டு உங்களுக்கு ரீட் பண்ணி டிஸ்பிளே பண்ணுறது. ஓகே ஃபைன், இப்போ வந்துட்டு நம்ம டிக் ரீடராக இதை சேஞ்ச் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு சிம்பிளாக வந்துட்டு சிஎஸ்வி டாட் ரீடர் அப்படின்றதுக்கு பதிலாக டிக் ரீடர், அதாவது DICT, இதில் டி கேபிட்டல் அண்ட் ரீடரில் ஆர் கேபிட்டல். ஸோ இப்படி வந்து இந்த மெத்தடோட நேமை நம்ம கொடுக்கணும், டிக் ரீடர் அப்படின்னு கொடுத்துட்டு. இப்போது இந்த டேட்டாவை நம்ம டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன், நான் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாருங்கள். ஸோ இப்போது இந்த டேட்டாஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஐட்டம் நேம் அதுக்கான வேல்யூ வந்து ஐட்டம் நேம் அப்படின்றது கீ அண்ட் அதுக்கான வேல்யூ வந்து கீபோர்ட். காஸ்ட் ருபீஸ் அப்படின்றது ஃபீல்டு நேமு அந்த கீயாக எடுத்துக்கும் அண்ட் 480 அண்ட் சேம் வே குவான்டிட்டின்ற கீக்கான வேல்யூ 12, சேம் வே அதர் அடுத்தடுத்த ரெண்டு ரோஸ்க்கும் வந்து அதனுடைய கீஸ் வேல்யூ கீ வேல்யூன்னு டிஸ்பிளே பண்ணுது. பட் இந்த கேஸ் ஆஃப் நம்ம ரீடர் யூஸ் பண்ணும்போது ஜஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் ரோ வந்து ஃபஸ்ட் அப்படியே டிஸ்பிளே பண்ணுது, அந்த செகண்ட் ரோ, தேர்ட் ரோ, ஃபோர்த் ரோ, ஒவ்வொரு ரெக்கார்டும் வந்துட்டு ஒவ்வொன்றா வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இந்த இடத்துல டிஸ்பிளே பண்ணும்போது கீ அண்ட் வேல்யூ, கீ அண்ட் வேல்யூ, கீ அண்ட் வேல்யூவாக வந்துட்டு உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது. ஆர்டர் டிக்டன் வரும் உங்களுக்கு பை டிஃபால்ட், அப்படி தான் வரும் அந்த இதில் நம்ம டிக்ஷனரியில் நம்ம வந்து டேட்டாவை வந்து டிஸ்பிளே பண்ணும்போது. ஸோ இதுலேயே வந்துட்டு எனக்கு அந்த ஆர்டர் டிக்ட் அப்படின்னு வேண்டாம் அப்படின்னா, இதில் ஜஸ்ட் நீங்கள் டிக்ட்ன்ற ஒரு ஆப்ஷனை வந்து ஆட் பண்ணிக்கணும் ப்ரிண்டிங்கில். ஸோ டிக்ட் ஆஃப் ரோ அப்படின்னு கொடுக்கும்போது அந்த ஆர்டர் டிக்ட் அப்படின்றது வருது வராது உங்களுக்கு, ஜஸ்ட் வந்து ஃபீல்டுக்கான அந்த கீஸும் அண்ட் வேல்யூஸ் மட்டும், ரெக்கார்டுக்கான கீஸ் அண்ட் வேல்யூஸ் மட்டும் உங்களுக்கு வரும். ஸோ இப்போ பார்த்தோன்னா உங்களுக்கு டிக்ஷனரி மாதிரியே இருக்கும். ஈவன் உங்களுக்கு அந்த ஃப்ளார் ப்ராக்கெட்ஸ், நம்ம டிக்ஷனரி டேட்டா டைப்க்கு யூஸ் பண்ணுற அந்த ஃப்ளார் ப்ராக்கெட்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதுக்கப்புறம் அதனுடைய கீ வேல்யூ வந்துட்டு உங்களுக்கு அப்படியே வந்து ரோ, ஒவ்வொரு ரோவாக வந்துட்டு டிஸ்பிளே பண்ணி காமிச்சிடும். ஸோ இந்த மெத்தட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் டிக்ஷனரி அப்படின்போது. ஓகே, அண்ட் நம்ம இப்போ ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் ரீட் பண்ணும்போது ஃபீல்டு நேம்ஸ் நமக்கு வந்து இல்லை அப்படின்னும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அந்த ஃபீல்டு நேம்ஸை வந்து டிக் ரீடர் கன்ஸ்ட்ரக்டரில் கொடுக்கலாம் அப்படின்றத ஸ்பெசிஃபை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி பண்ணணும்னு. இந்த டிக் ரீடரில் வந்துட்டு நம்ம ஃபைல் நேம் கொடுக்குறோம், ஆப்ஜெக்ட் நேம் எஃப்னு கொடுக்குறோம், அது பக்கத்துலேயே வந்துட்டு கமா கொடுத்துட்டு ஃபீல்டு நேம்ஸ் ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன ஃபீல்டு நேம்ஸ் வேணுமோ அந்த ஃபீல்டு நேம்ஸை வந்து நீங்கள் ஸ்பெசிஃபை பண்ணலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஜஸ்ட் வந்து எஃப் ஒன் அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணேன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு ஃபீல்டுக்கான நேம் வந்து எஃப் ஒன்
and the second field kana name vandu f2 and same way f3 and f4 four fields irukku so in the four fields vandu now f1 f2 f3 f4 nu kodukuren and in the file la iruka in the first row vandu na remove panidren so that vandu na idha in the particular field name ku badala na specify panirka field name vandu enakku varum so or csv file indha mari field name illama just values mattum irukku abrinum bodhu nama eppadi adu specify pananum abrina adukana method da idu so indha edathila nama field name specify panirkom field names equal to abrina bracket ku la and quotes ku la and the field names specify panidunga f1 f2 f3 f4 f4 abrina ethana fields irukko athana fields mattum nama specify panna podum and just run module kudukuren இப்போ நம்ம பார்த்தோம்னா அந்த அவுட்புட் உங்களுக்கு ரொம்ப கிளியரா புரியும்னு நினைக்கிறேன் ஜஸ்ட் நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மேல மூவ் பண்ணி காமிக்கிறேன் இப்போ நம்ம பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து ஐட்டம் நேம் னு இருந்தது இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் நம்ம வந்து புரோகிராம்லயே ஃபீல்ட் நேம் கொடுத்திருக்கோம் F1 சோ அந்த f1 வந்து ஃபர்ஸ்ட் காலத்துக்கான கீ f2 செகண்ட் காலத்துக்கான கீ f3 வந்து थर्ड காலத்துக்கான கீ f4 வந்து फोर्थ காலத்துக்கான கீ சோ இந்த மாதிரி கீஸ் வந்து உங்களுக்கு அது நம்ம கொடுத்திருக்க கீஸ வந்து அதை எடுத்துக்கும் அந்த கீஸ வந்து அந்த ஃபீல்ட் நேமை அக்செப்ட் பண்ணி உங்களுக்கு டிஸ்ப்ளே பண்ணும் ஓகே அதுவே வந்துட்டு நான் ஒரு கீ ஒரு ஃபீல்ட் நேம் வந்து எடுத்துறேன் எனக்கு நான் வந்து रिक्वायर्ड வந்து 4 ஆனா வந்து 3 தான் கொடுக்கறேன் அப்படினா அந்த அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம் सो इतमारी टाइम वे F1 F2 F3 वाकम F4 फोर्थ फील्ड नेम नम को अंदर की वो अब नो अंदमि उ नम्बर एव्लो कीस एव्लो फीलो करेक्टा अव्लो फील नम स्पेसिफाई पड़नों स्पेसिफाई पड़ा बोलो उम्मीद डिस्प्ले आगे ओके डिक्शनरी फर्स्ट और एक्सापल प्ोग्राम सो सेम वे मेरी प्रोग्राम इंगेयुम कोडुत्तिरुक्कांगा जस्ट और वाटी गो थ्रू पण्णिडुंगा इंपोर्ट सीएसवी नु कोडुत्तिरुक्कांगा एंड फाइल नेम वंदु और वेरिएबल और इदुल स्टोर पण्णिट्टा इंद फाइल नेम वंदु ओपन ला कोडुक्क पोरोम सो इनपुट फाइल इक्वल टू सीएसवी डॉट डिक रीडर डिक रीडर कुल्लिये फाइल ओपन पण्रांगा सिंगल स्टेटमेंटा नम्मा तनि तनि स्टेटमेंटा एडिट्टिरुक्किरदु वंदु इंगे ओपन फाइल नेम रीड मोड अगेन एंगे पास पण्रांगा अप्पडिना डिक रीडर लिये वंदुट्टु पास पण्णिडुरांगा सो इतमी वर इे वे नम्बर वर स्टेटमेंट एंड फॉर रो इन इनपुट फाइल प्रिंट डिक रो अब वो रोव वह प्रिंट पड़ी डिस्प्ले पड़ो अदारी आर्डर डिक्ट अब नम पाया डिक्ट कीवेड अब डिक्ट कीवेड नम्बर इतकल अब डिस्प्ले वह आर्डर डिक्ट अब डिस्प्ले आगे and next topic on the reading csv file with a user defined delimiter into dictionary so user defined delimiter venu abrinum bodhu obviously nama vandu dialect vandu register pananum abrinadha nama previous idliye paathom nama so in the csv register csv.register dialect in the dialect la vandu pipe symbol la vandu delimiter vandu user defined delimiter ah vandu eduthukranga by default delimiter vandu eduthukala default ah vandu comma irukum இப்ப நம்ம வந்து என்ன பண்ணப் போறோம் அப்படினா பைப் சிம்பல் யூஸ் பண்ணி ஒரு டீலிமிட்டர் இருக்கு அப்படினா அந்த ஃபைல எப்படி ரீட் பண்றது CSV ஃபைல சேம் மெத்தட் தான் இதுல ஒண்ணும் டிஃபரன்ஸே கிடையாது டைரக்டர் ரெஜிஸ்டர் பண்ணப் போறோம் அந்த டைரக்டர் வந்து டிக் ரீடர்ல கால் பண்ணப் போறோம் சோ அவ்வளவுதான் டிஃபரன்ஸ் சோ இந்த லைனை மட்டும் நான் இந்த புரோகிராம்ல ஆட் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் சோ நம்ம எழுதியிருக்க புரோகிராம்ல நான் CSV வந்து ரெஜிஸ்டர் பண்றோம் csv dot register dialect அப்படிங்கறத பண்ணிட்டேன் and in the dialect நம்ம register பண்ண dialect இதல கால் பண்ணனும் அதுக்கு dialect equal to அப்படினா my dialect நம்ம கால் பண்றோம் ओके सो इप्पो इंद प्रोग्राम वंदु सेव पन्निरलाम एंड बिफोर दैट नम्मा डेटाला वंदुट्टु नम्मा पाइप सिंबल यूस पन्नणुम नम्मा एन्ना यूस पन्निरुक्कोम अप्पडिना
இந்த ஃபைலில் வந்து கம்மா இருக்குது. ஸோ நான் இதை வந்து பைப் சிம்பிளாக வந்து சேஞ்ச் பண்ணுறேன். அப்போ தான் வந்து பைப் சிம்பிள் இருந்தால் தான் வந்து டீலிமிட்டராக எடுத்துக்கும். டீலிமிட்டர்னால் கம்மாக்கு அப்புறம் இருக்கிறது, அடுத்த டீலிமிட்டருக்கு அப்புறமா இருக்கிறது வந்து அடுத்த டேட்டாவாக எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம ஸ்பெசிஃபை பண்ணுறது தான் டீலிமிட்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ டீஃபால்ட்டாக கம்மா இருந்ததுன்னா கம்மாக்கு அடுத்து இருக்கிறது வந்து அடுத்த டேட்டா அப்படின்னு பைத்தானுக்கு புரியும். நம்ம இப்போ டீலிமிட்டரை மாற்றிட்டோம். என்னென்னு மாற்றிருக்கோம் அப்படின்னா பைப் சிம்பிளாக மாற்றிருக்கோம். எங்கெல்லாம் பைப் சிம்பிள் இருக்கோ அதெல்லாம் அதுக்கப்புறம் இருக்கிறதைய வந்து அடுத்தடுத்த டேட்டாவாக அஸ்யூம் பண்ணு அப்படின்னு நம்ம வந்து பைத்தனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அப்போது வந்து நம்ம டேட்டாவும் என்னவா இருக்கணும் அப்படின்னா பைப் சிம்பிளோட இருந்தால் தான் அதுக்கு புரியும். ஸோ இப்போ இந்த மாதிரி டேட்டாவை சிஎஸ்வி ஃபைலில் நம்ம ரீட் பண்ண போகிறோம். ஸோ டேட்டா வந்து வித் பைப் சிம்பிள். ஸோ அதனால் ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கோம் டீலிமிட்டர், நம்ம ரீட் பண்ண போகிற டேட்டாவில் இருக்க போகிற டீலிமிட்டர் வந்து பைப் சிம்பிள். ஸோ பைப் சிம்பிள் இருந்தால் அந்த டேட்டாவை வந்து நெக்ஸ்ட் டேட்டாவாக நெக்ஸ்ட் காலமாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கோம் டைலக்டை ரெஜிஸ்டர் பண்ணி. ஓகே, இந்த அவுட்புட் வந்து ஏன் இப்படி வந்திருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இங்கே வந்துட்டு நம்ம கீபோர்டு ஃபஸ்ட்டு லைனை வந்து எப்பயுமே வந்து ஃபீல்டு நேமாக எடுத்துக்கும். ஸோ அதனால் கீபோர்ட் 4812 வந்து ஃபீல்டு நேமாக எடுத்துடுச்சு. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டேட்டாவில் வந்து நம்ம ஃபீல்டு நேமை ஆட் பண்ணணும். ஸோ அதை மிஸ் பண்ணிட்டோம், நம்ம ப்ரீவியஸ் ப்ரோக்ராம்க்காக அதை வந்து டெலீட் பண்ணியிருந்தோம். ஸோ ஐட்டம் நேம் கமா காஸ்ட் கமா குவான்டிட்டி கமா ப்ராஃபிட். ஸோ நம்ம என்ன பண்ணணும், இங்கே பைப் சிம்பிள் யூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம டேட்டாவில் வந்து பைப் சிம்பிள் தான் டீலிமிட்டராக யூஸ் ஆயிருக்கேன் அப்படின்றது தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது உங்களுக்கு அவுட்புட் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, ஜஸ்ட் இந்த ப்ரோக்ராம் வந்து திரும்ப ரன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா நமக்கு தெரியும் பாருங்கள். இப்போ ஐட்டம் நேம் ஈக்குவல் டு கீபோர்ட் அண்ட் அடுத்த பைப் சிம்பிள் ரீட் பண்ண உடனே காஸ்ட்டுக்கு போயிடுத்து. காஸ்ட் வந்து அடுத்த கீ அண்ட் வேல்யூ, குவான்டிட்டி அடுத்த கீ அண்ட் வேல்யூ, ப்ராஃபிட் அடுத்த கீ அண்ட் வேல்யூ அப்படின்னு அக்செப்ட் ஆகிடுச்சு உங்களுக்கு. ஸோ டீலிமிட்டர் சேஞ்ச் ஆகும்போது நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக வந்து டைலக்டர் ரெஜிஸ்டர் பண்ணி என்ன டீலிமிட்டர் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கணும். ஓகே, இந்த எக்ஸாம்பிளோட நமக்கு ரீடர் மெத்தட் வந்து முடிஞ்சிட்டு நம்ம போர்ஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ ரீடரில் சிஎஸ்வி ரீட் பண்ணதில் வந்து ரீடர் மெத்தட் அண்ட் டிக் ரீடர் மெத்தட் ரெண்டுமே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அண்ட் அடுத்த டாபிக் வந்து 13.7 ரைட்டிங் டேட்டா இன்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இன் சிஎஸ்வி ஃபைல். ஸோ இந்த டாபிக் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த டாப்பிக்லேருந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கொடுங்க, கமெண்ட்டில் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்யூ.